ஹே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 3 வாரம் ஆச்சு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டு. 3 வாரம் கழிச்சு இப்போ தான் எனக்கு வந்து டைம் கிடச்சிது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தோன்னா, பீகார் மாநிலத்தில் கயான்னு சொல்லப்படுற ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அந்த பகுதியில் இக்பால் நகர்னு சொல்லப்படுற சின்னதாக ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. அந்த ஏரியாவில் ஒரே ஒரு பேய் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விசித்திரமான கதையை வந்து மக்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. இந்த கதை வந்து படிக்கும்போது பார்த்தோன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுவோம் எல்லாருக்குமே வந்து நல்லா இருக்குமென்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அந்த பர்டிகுலர் அந்த பேயோட கேரக்டர் நேம் வந்து பார்த்தோன்னா ஓவன் டாம்கின்சன் வந்து சொல்கிறாங்க. அந்த ஓவன் டாம்கின்சன் அந்த பேய்க்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தா அந்த பேயோட பார்வையிலேருந்து பார்க்கும்போது அது பெரிய ஆசை. ஆனால் இந்த கதை படிக்கிறவங்களுக்கும் இந்த கதையை வந்து கேட்குறவங்களுக்கும் என்னப்பா இதெல்லாம் ஒரு ஆசையா, இந்த ஆசைக்காக தான் வீடியோ வந்து மேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே வந்து தோணும். அந்த பேய்க்கு வந்து பெரிய ஆசை இருக்கா இல்லை சின்ன ஆசை இருக்கா, அது வந்து பெரிய ஆசையா சின்ன ஆசையான்ட்டுன்னு இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது என்ன ஆசைன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள நம்ம டீட்டெயிலிங்காக பேசலாம். ஒன்ஸ் அகைன் வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் ஆகாஷ். வெல்கம் டு பீகார் மாநிலத்தில் கயான்னு சொல்லப்படுற ஊரில் வந்துட்டு 1906 நடந்த இந்த கதையை வந்துட்டு 116 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடக்குது. எப்போன்னா கரெக்டாக நவம்பர் 19ஆம் தேதி வந்து நடக்குது. இந்த ஓவன் டாம்கின்சன் சொல்லப்படுற இந்த ஆத்மா வந்துட்டு இவர் வந்துட்டு இந்தியரும் கிடையாது, தமிழரும் கிடையாது, தெலுங்கரும் கிடையாது, இந்தியாவை சேர்ந்தவரே கிடையாது. இவர் வந்து யாருன்னு பார்த்தோன்னா ஒரு பிரிட்டிஷ் சிப்பாய். அதாவது 1906 அப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டு பிரிட்டிஷ் வந்து இந்தியா வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்க காலகட்டம். இப்போ எப்படி வந்துட்டு கொரோனா வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப வேகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்களோ, அப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டு 1906 அந்த வருஷம் வந்துட்டு காலரான்ற ஒரு நோய் வந்து மக்கள்கிட்ட ரொம்ப தீவிரமாக வந்து பரவ ஆரம்பிச்சு நிறைய பேர் வந்து இறந்தும் போகிறாங்க. அப்போ நிறைய பேர் வந்து இறந்து போகும்போது இந்த ஓவன் டாம்கின்சன் சொல்லப்படுற இந்த சிப்பாயும் ஒருத்தர் கரெக்டாக ஒரு இறக்கும் போது வந்து பார்த்தோன்னா அவருடைய வயசு வந்து 47. இந்த ஓவன் டாம்கின்சன் இந்த நபர் இறந்து போனதுக்கு அப்புறம் இவருடைய உடல் கொண்டு போயிட்டு எங்கே புதைக்கிறாங்கன்னா கயான்னு சொல்லப்படுற ஊரில் இக்பால் நகர்னு சொல்லப்படுற ஏரியா ஒன்று இருக்குது. அந்த இக்பால் நகர் முழுதும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஏரியா. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சுடுகாடு ஒன்று இருக்குது. அந்த சுடுகாட்டில் கொண்டு போயிட்டு இவருடைய உடலை வந்து புதைக்கிறாங்க. உடலை மட்டும் புதைக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இறந்து போனதுக்கப்புறம் அதாவது ஒரு சில ஆத்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேராசையோட வந்து இறந்து போயிட்டாலும் அவங்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையாது, ரொம்ப ஆத்மா வந்து அலைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம திரைப்படம் மூலமாகவோ அப்படி இல்லாட்டி நம்ம வந்து பெரியவங்க மூலிமா வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சில பேர் வந்து கதை சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க, ஆத்மா வந்து பேராசையோட இறந்து போச்சுன்னா அது வந்து சாந்தி அடையாதுன்ட்டு. இந்த பிரிட்டிஷ் பேய்க்கு பெரிய அரண்மனை வந்து கட்டணும் அதெல்லாம் வந்து எதுவும் இல்லாமல் சிம்பிளாக ஒரே ஒரு ஆசை தான். என்ன ஆசைன்னா, எனக்கு வந்துட்டு டீ பிஸ்கெட் வந்து வேணும்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட ஆசையை வந்து இந்த பேய் வந்து சொல்லுது. அந்த பேயோட பார்வையிலேருந்து பார்க்கும்போது அது வந்து பெரிய ஆசை தான். ஆனால் இது வந்து நம்ம பார்வையிலேருந்து பார்க்கும்போது ஒரு சாதாரணமான ஆசையாக தான் இது வந்து தெரியும். ஆனால் அந்த ஆத்மா வந்து என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து டீ பிஸ்கெட் வந்து வேணும். அந்த இக்பால் நகர்னு சொல்லப்படுற அந்த சுடுகாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியை யார் வந்து போனாலும் வரவங்க போகிறவங்க கிட்ட எல்லாருக்கிட்டுமே வந்துட்டு இந்த ஆத்மா வெளியே வந்து எல்லாருக்கும் வந்து தொல்லை பண்ணுதுன்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து சொல்கிறாங்க. யார் அந்த வழியாக வந்தாலும் எனக்கு வந்து டீ பிஸ்கெட் வந்து நீங்கள் வச்சு எனக்கு படைக்கணும். அந்த ஆத்மா வந்து தொல்லை மேலே வந்து தொல்லை கொடுக்குது. எப்படி நம்ம தமிழ்நாட்டை வந்து இறந்து போனவங்களுக்கு வந்து அமாவாசைக்கு வந்து படைக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய சமாதியில் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் 116 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன அந்த ஆத்மாவை வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோன்னா அந்த பகுதி மக்கள் எல்லாருமே வந்து டீ பிஸ்கெட்டு வீட்டிலே சுடப்பட்ட கேக், அவங்க கையால் சுடப்பட்ட கேக் இருக்குது, அந்த கேக்கை கொண்டு போயிட்டு அந்த சமாதியில் வச்சு படைக்கிறாங்க. இந்த ஓவன் டாம்கின்சன் ஆத்மா வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து நாளுக்கு நாள் ரொம்ப ஓவராக வந்து தொல்லை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா, பயங்கரமாக வந்து தொல்லை பண்ண ஆரம்பிச்சதுனால அந்த இக்பால் நகர் பகுதி மக்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த சுடுகாடு வழியாக வந்து போகிறதே வந்து நிப்பாட்டிட்டாங்களா பார்த்துக்காங்களா. அந்த அளவுக்கு இந்த ஆத்மாவோட தொல்லை வந்து ரொம்ப வந்து ஜாஸ்தியாக வந்து போயிருந்தது. கிட்டத்தட்ட வந்து ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு வந்து போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோன்னா இந்த ஓவன் டாம்கின்சன் ஆத்மா வந்து ரொம்ப மக்களை வந்து துன்புறுத்தி இருக்கு. அந்த வழியாக வந்து யார் போனாலும் அந்த ஆத்மா வந்து தொல்லை கொடுக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. என்ன இருக்குன்னா, சந்து சாகோப்புன்னு சொல்லப்படுற ஒரு இசைக்கலைஞர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய இசைக்கலைஞர் நிகழ்ச்சிக்காக அந்த வழியாக வந்து போயிருக்காரு. எந்த வழியானா, அந்த சுடுகாடு அந்த புதைக்கப்பட்ட வழியாக வந்துட்டு இந்த சந்து சாகோப்புன்னு சொல்லப்படுற நபர் வந்துட்டு தன்னுடைய இசை நிகழ்ச்சிக்காக அந்த வழியாக வந்து போயிருக்காரு. இந்த ஓவன் டாம்கின்சன் ஆத்மா வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, அவரையும் வந்து விட்டு வைக்கல. அவருடைய வழியை மறைச்சிக்கிட்டு எனக்கு வந்து டீ பிஸ்கெட் நீ படைச்சிட்டு போ, டீ பிஸ்கெட் நீ வச்சுட்டு போனால் தான் நான் வந்துட்டு உனக்கு வழி விடுவேன்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட கலைஞரே வந்துட்டு என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த ஆத்மா வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து தொல்லை கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு இந்த கதையில் வந்து சொல்லப்படுது. மெகமூத் அலின்னு சொல்லப்படுற ஒரு நபர். இந்த நபர் யாருன்னு பார்த்தோன்னா, அந்த சுடுகாடை வந்து பராமரிக்கிறவர், அதாவது சுடுகாடை வந்து மெயின்டைன் பண்ணுற ஒரு நபர். அந்த நபர்கிட்ட கேட்கும்போது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பிரிட்டிஷ்கார ஒரு உடலை வந்துட்டு இந்த இடத்துல புதைச்சது வந்து உண்மை தான். இந்த இக்பால் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்துட்டு நான் வந்து இந்த ஆத்மா வந்து பார்த்தேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன வந்து பண்ணியிருக்கேன்னா, என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் மூலிமா இது வரைக்கும் அந்த பேயை வந்து நான் பார்த்தது கிடையாது. அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் இது வரைக்கும் அந்த ஆத்மா வந்து நான் பார்த்ததே கிடையாது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து சொல்கிறாங்களே வழி அந்த சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடிய மெயின்டெனன்ஸ் வந்து சொல்கிறாரு,
எப்படி இருக்கு பாருங்க, அந்த பிணத்தோட பிணமாக வாழ்ந்துட்டு இருக்க அந்த பராமரிப்பாளருக்கு கண்ணுக்கு வந்து தெரியல அந்த ஆத்மா வந்துட்டு, அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லாருடைய கண்ணுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த இக்பால் நகர் இருக்குங்களே, அந்த இக்பால் நகரில் வந்துட்டு முகமது ஜமியுதீன் சொல்லப்படுற ஒரு நபர் இருக்காரு. அவர் வந்து யாருன்னு பார்த்தோன்னா ஒரு ஸ்கூல் ஆசிரியர். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆத்மா, அதாவது இந்த ஓவன் டாம்கின்சன் ஆத்மா வந்துட்டு எப்போ வந்து வெளியே வரும்னா, இருள் விழும் நேரம்னு வந்து சொல்கிறாங்க. இருள் விழும் நேரம்னா எப்போ? கரெக்டாக ஈவினிங் டைமில் வெளிச்சம் எல்லாமே மறைஞ்சிட்டு கரெக்டாக வந்து பார்த்தோன்னா இருட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரைஸ் ஆகிற நேரம். அந்த நேரத்தில் தான் இந்த ஓவன் டாம்கின்சன் ஆத்மா வந்து வெளியே வரும். அப்போ வெளியே வரும்போது இந்த ஆத்மா வந்து எப்படி இருக்குன்னா, இந்த திரைப்படத்தில் ஒருத்தர் கொலை பண்ண பொண்ணுன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா பயங்கரமாக வந்து கோட் சூட்லாம் போட்டுட்டு போவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு கோட் சூட் வந்து போட்டுட்டு வரும். அதே மாதிரி காலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஷூ ஒன்று இருக்கும். இப்பேற்பட்ட தோற்றத்தில் வந்துட்டு அந்த ஆத்மா வந்து வெளியே வரும். அந்த ஆத்மா வந்து நம்மளுடைய கண்ணுக்கு வந்து தெரியும்னு சொல்லிட்டு அந்த முகமது ஜமியுதீன் வந்து சொல்கிறாரு. இன்னொரு நபர், இந்த நபர் பேர் வந்துட்டு முகமது பாசிர். இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்துட்டு 5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு மோசமான அனுபவம் வந்து ஏற்பட்டது. அதாவது நான் வந்துட்டு அந்த ஓவன் டாம்கின்சன் ஆத்மா வந்து நேர்லேயே வந்து பார்த்தேன். அதுவும் 5 வருஷத்துக்கு முன்னாடி. அதுவும் எப்போ வந்து பார்த்தேன்னா, இருள் விழும் நேரத்தில் வந்துட்டு அந்த பேய் வந்து வெளியே வரும்னு வந்து சொன்னார். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நான் வந்துட்டு விடிய காலையில், அதாவது அதிகாலையில் வந்துட்டு அந்த ஆத்மா வந்து நேர்லேயே வந்து பார்த்தேன்னு சொல்லிட்டு அந்த முகமது பாசிர் வந்து சொல்கிறாரு. நேரில் வந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த ஆத்மா வந்து என்ன பண்ணுச்சுன்னா, நான் அந்த வழியாக வந்து போயிட்டு இருக்கும் போது நடுவில் வந்து தடுத்து நிப்பாட்டி மிகப்பெரிய பிரச்சனை வந்து என்கிட்ட வந்து பண்ணுது. நான் என்ன பண்ணேன், பதிலுக்கு வந்துட்டு கையை வந்து அசைச்ச உடனே வந்து பார்த்தோன்னா அந்த ஆத்மா வந்து மறைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட மோசமான எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுறாரு. ஓகேப்பா, இப்பேற்பட்ட பேய், ஒரு மோசமான பேய், பிரிட்டிஷ் காலகட்டத்தில் 1906 வருஷம் புதைக்கப்பட்ட அந்த பேய் வந்துட்டு, ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க எல்லாருமே வந்து இந்தியர்களை அடிமையாக வச்சிருந்தாங்க. உயிரோடு இருக்கும் போது அடிமையாக வச்சிருந்தாங்களா. அந்த சிப்பாயோட பேய் இறந்து போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மாவை வந்து எல்லாரும் வந்து அடிமையாக வச்சிருந்ததா, இல்லை யாருடைய உடம்புலையாவது புகுந்து ரொம்ப கலாட்டா பண்ணிச்சான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணல. இந்த பிரிட்டிஷ் பேய் ஒன்றே ஒன்று தான் பண்ணிச்சு. என்னன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வந்து தொல்லை கொடுத்துச்சு. அது ஒரே ஒரு தொல்லை மட்டும் தான் அந்த பகுதி மக்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தர் உடம்புல புகுந்துக்கிட்டு ஆசையை வந்து நிறைவேற்றிக்கிற மாதிரியோ, அப்படி இல்லாட்டி யாராவது அந்த வழியாக வந்து போனால் கொலை பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து பண்ணலை. அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை டீ, பிஸ்கெட்டு, கேக்கு, அதை மட்டும் வச்சு அங்கிட்ட வந்து படைங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரிட்டிஷ் சிப்பாய் பேய் வந்து ரொம்ப வந்து தொல்லை மேலே வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருந்தது. சரி, இப்போ இந்த ஆத்மானு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது வந்து வெளியே வரும். அது வெளியே வருது, அதுக்கான காரணம் என்ன, யார் வந்து அந்த ஆத்மா வந்துட்டு வெளியே விட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு கதை வந்து சொல்கிறாங்க. அது என்ன கதைன்னா, அந்த சுடுகாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பில்லர் ஒன்று இருந்திருக்கு. அந்த பில்லரில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆத்மாவை ஒரு சங்கிலியால் வந்து கட்டி போட்டிருக்காங்க. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பேயை வந்து அடைக்கிறதுக்காக மரத்தில் போய் ஆணி அடிப்பாங்க. நம்ம திரைப்படங்களை பார்த்துருப்போம். இல்லாட்டி நம்ம ஊரில் மரத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆணி வந்து பெருசாக அடிச்சிருப்பாங்க. அந்த ஆணியை பிடுங்காதரா, அது உள்ளேருந்து பேயெல்லாம் வெளியே வந்துடும் சொல்லிட்டு சின்ன வயசில் நம்ம எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க. எப்படி வந்து ஒரு ஆத்மா வந்து அடைக்கிறதுக்காக மரத்தில் வந்து ஆணி அடிக்கிறாங்களோ, அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஆத்மாவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக மிகப்பெரிய ஒரு சங்கிலி, அந்த சங்கிலி வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பூஜைலாம் பண்ணி ஒரு தெய்வீகமான சங்கிலி, ஒரு மந்திர வார்த்தையெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியெல்லாம் உள்ளே கொடுத்து அந்த சங்கிலியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த சங்கிலியில் இந்த ஓவன் டாம்கின்சன் ஆத்மாவை கொண்டு போயிட்டு அடைச்சி, அதுக்கப்புறம் அந்த சங்கிலியை கொண்டு போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு இரும்பு தூண் ஒன்று இருக்குது, அதாவது இரும்பு பில்லரு, அந்த இரும்பு பில்லரில் கொண்டு போயிட்டு அடைச்சிருக்காங்க. யார் என்ன பண்ணாங்கன்னு தெரில, அந்த சங்கிலியை வந்து கழட்டி விட்டுருக்காங்க. அந்த சங்கிலி கழட்டி விட்டதுக்கப்புறம் தான் இந்த ஆத்மா அது உள்ளேருந்து வெளியே வந்திருக்கு. வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா சும்மாவே கிடையாது, போகிற வரவங்க எல்லாருக்கிட்டே வந்து தொல்லை மேலே தொல்லை வந்து பண்ணிகிட்டே இருந்திருக்கு. இந்த ஓவன் டாம்கின்சன் இந்த ஆத்மா வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சங்கிலியில் தான் வந்து அடைச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த கதையில் வந்து யார் சொல்கிறாங்கன்னா, அந்த இக்பால் நகரில் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லாமே வந்து சொல்கிறாங்க. அங்கே வாழ்ந்துட்டு இருக்க ஒரு குடியிருப்பாளர் வந்துட்டு இந்த கதை எல்லாமே வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு தியரி, அதாவது ஒருத்தர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி அவர் இறந்து போயிட்டார், அந்த மாதிரி வந்து இறந்து போயிட்டார்னு சொல்லிட்டு நிறைய வந்து மர்மமான கதைகளை வந்து இந்த சுற்றி பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒரு கதையை வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் வந்து உண்மை கிடையாது, இதெல்லாம் வந்து போய் சும்மா வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து ஒரு மூட நம்பிக்கையை வந்து கிரியேட் பண்ணிட்டு அவங்களாவே வந்து பார்த்தோன்னா அந்த ஓவன் டாம்கின்சன் அந்த ஆத்மாவுக்கு வந்து டீ பிஸ்கெட்லாம் வச்சு படைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் எதுவும் நம்பாதீங்க, இது ஒரு பன்றி காய்ச்சல் மாதிரி தான். எப்படி வந்து பன்றி காய்ச்சல் வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப வேகமாக பரவுதோ, அந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கையாக வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப வேகமாக பரவி இருக்குது. அதனால் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, மூட நம்பிக்கை இருக்கக்கூடிய காரணத்தினால மக்கள் எல்லாமே வந்துட்டு இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து சொல்கிறாங்க. அதாவது பேய் மேலே நம்பிக்கை இல்லாதவங்களா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கதைகள்லாம் வந்து சொல்கிறாங்க. இந்த ஓவன் டாம்கின்சன் இந்த நபர் வந்து இறந்து போய் கிட்டத்தட்ட 116 வருஷம் ஆகுது. 116 வருஷம் ஆனதுக்கப்புறம் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த கயான் சொல்லப்படுற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இக்பால் நகர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதி மக்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய சமாதியில் வந்துட்டு இந்த டீ, பிஸ்கெட்டு, கேக்கு இதெல்லாம் வச்சு படைக்கிறதுக்காக மக்கள் எல்லாம் வந்து க்யூவில் நிற்கிறாங்களாம். நம்ம ஊரில் ரேஷன் கடையில் தான் வந்து க்யூவில் நிற்பாங்க, இல்லாட்டி பேங்க்கில் பணம் போகிறதுக்காக க்யூவில் நிற்பாங்க. ஆனால் அந்த இடத்துல எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் வச்சு படைக்கிறதுக்காகவே மக்கள் எல்லாம் வந்து க்யூவில் வந்து நிற்கிறதா வந்து இந்த கதை வந்து சொல்லுது. சரிப்பா, இப்போதைக்கு அந்த பேய் வந்து வெளியே வந்துருச்சு.
உடனே என்ன பண்ணணும், இப்போ நம்ம வெளியே போயிட்டுருக்கோம், அந்த பேய் வந்து தொல்லை பண்ணுது, கையில் பிஸ்கெட்டு டீ கேக் இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஆனால் அந்த பேய் வந்து படைச்சிட்டு தான் வந்து போகணுன்னு சொல்லிச்சுன்னா இந்த பேயை வந்து அந்த இடத்த விட்டு விரட்டுறதுக்காக ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு வழி இருக்குங்களா. அது என்ன வழினா, இப்போ அந்த பேய் வந்து நம்மளுக்கு வந்து தொல்லை பண்ணுச்சுன்னா இப்போதைக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா, இந்த டீ பிஸ்கெட்டு கேட்கலாம் எதுவுமே வந்து என்கிட்ட இல்லை, நீ போயிட்டு அப்புறம் வான்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை நம்ம கொடுத்தோன்னா அதே மாதிரி அந்த ஆத்மா வந்து என்ன பண்ணுன்னா அவங்க வந்து வாக்குறுதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போயிட்டு அப்புறம் வான்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் இந்த ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா அப்புறமா வரும். பேயாவே இருந்தாலும் ரொம்ப ஜெனுவினான பேயாக இருக்கும் போல், அதனால தான் வாக்குறுதி கொடுத்தவொடனே அந்த இடத்த விட்டு உடனே வந்து மறைஞ்சு போயிடுச்சு. இந்த ஸ்டோரி நான் படிக்கும் போது ரொம்ப வியடாக இருந்தது. அதே மாதிரி என்னன்னு சொல்கிறது ரொம்ப ஃபன்னியாகவும் இருந்தது. ஏன்னா இப்போ என்னப்பா பேய்க்கு ஆசைனா இது மாதிரிலாம் ஒரு ஆசையாக இருக்குமா, வழக்கமாக யார் உடம்புலாம் புகுந்து இந்த மாதிரி கரெக்டாக பண்ணுறதா நம்ம பார்த்துருக்கோம், இப்பேற்பட்ட ஆசையெல்லாம் வந்து இருக்குமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டோரி அப்படி தான் வந்து சொல்லுது. நம்மளுடைய பார்வையிலேருந்து பார்த்தோன்னா அது வெறும் வந்து டீ பிஸ்கெட்டு கேட்குது, ஆனால் பேயோட அதோடைய ஆத்மா பார்வையிலேருந்து பார்க்கும்போது அதுவே வந்து ரொம்ப பேராசையாகவே இருந்திருக்கு. ஸோ அந்த பேராசையை வந்து நிறைவேற்றத்துக்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து க்யூவில் வந்து நிற்கிறாங்களே, அதுவே வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஃபன்னியாகவும் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த ஸ்டோரி வந்து படிக்கும்போது வியர்ட் இஸ் ஈக்குவல் டு ஃபனி அப்படி கூட வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோ வந்து முடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய ஒப்பீனியனை வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்காக ரொம்ப நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு வீடியோவில் மறக்காமல் நான் வந்து உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மறக்காமல் நான் பார்க்குறேன். பாய் அண்ட் டேக் கேர்.